இவ்வளோ நாளும் ஃப்ளைட்டு எப்படி கீழே இறங்கும்போது அதுக்கு பிரேக் பிடிச்சி அந்த ஃப்ளைட்டை நிறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசித்தேன். ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பிறகு தான் தெரியுது ஃப்ளைட்டு எதனால் நிற்கிது அப்படின்னு. எல்லாமே காற்றோட இழுவு விசை, அதாவது காற்றோட அந்த ஹோல்ஸை அடர்த்தியாக தள்ளி பிடிக்கும்போது அந்த ஃப்ளைட்டு ஸ்லோவாக போய் அதான் அந்த ரன்வே அவ்வளோ ஜாஸ்தியான நீளத்துக்கு வச்சுருக்காங்க. அது இப்போ தான் எனக்கு புரிஞ்சு.